ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி மாட்டு பண்ணையை பற்றியும் மாடு வளர்ப்பு பற்றியும் தாங்க பார்க்க போகிறோம். இதாங்க நம்ம மாடு எல்லாம் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்குங்க பாருங்கள். மாட்டு தீவனம் போட்டிருக்கோம், எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எட்டு மாடு இருக்குங்க. எல்லாமே சாப்பிட்டுட்டு இருக்குதுங்க. மேக்ஸிமம் விவசாயம் பண்ணுற எல்லார் வீட்லேயுமே மாடு கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா விவசாயத்தில் வந்து லாஸ் வந்தாலும் நம்ம மாடு தாங்க நம்மளுக்கு ப்ராஃபிட் கொடுக்குறதே. மாடு வளர்த்தா ஈஸியாக நம்ம ப்ராஃபிட் பார்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சும்மாங்க. அதுக்கும் நிறையா எஃபெக்ட் போடணும், நிறையா மெயின்டெனன்ஸ் இருக்குங்க. 8 மாடு இருக்குங்க. இதுக்கு வந்து நாங்கள் மாட்டு தீவனமும் வைக்கோலும் போடுறோங்க. சில நேரங்களில் காட்டிலையும் வந்து புல்லில் கட்டி மேய விடுவோம். வைக்கோல்லாம் இங்கே அடைஞ்சி வச்சுருக்கோம். ஆஸ்ப்ராசிட் மாதிரி போட்டு வச்சுருக்கோம் மாட்டுக்கு தங்குறதுக்கு. பட் ஆனால் ஆக்சுவலாக முன்னாடியெல்லாம் வந்து நாங்கள் எப்படின்னா அதுக்கு கூலிங்காக இருக்கணுங்கிறதுக்காக பனை மட்டையில் தாங்க கூரை மாதிரி போடுவோம். இப்போல்லாம் வந்து கொஞ்சம் எல்லாம் மாறிட்டாங்க. அதனால் எல்லாருமே ஆஸ்ப்ராசிட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஸ்ப்ராசிட் வந்து மாட்டுக்கு ஹீட்டு. பனை ஓலை, தென்னை மட்டையெல்லாம் கீத்து பின்னி வச்சோம்னா அதெல்லாம் வந்து மாட்டுக்கு வந்து நல்ல கூலிங்கான பிளேஸாக இருக்கும். இந்த அளவு இடத்துல இப்போ வந்து 10 மாடு கட்டலாங்க. நாங்கள் 8 மாடு தான் வச்சுருக்கனால மீதி 2 மாடு கட்டுற இடத்துல தான் வைக்கோல் வந்து அடைஞ்சிருக்கோங்க, மழையில் நனையாமல் இருக்கிறக்காக. இவன் வந்து நம்ம வீட்டிலே வளர்ந்தவங்க, குட்டி பையன்லேருந்து. நான் கண்குட்டியெல்லாம் சாப்பிட்டுட்ருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இந்த குட்டி பையன் பிறந்து இப்போ தாங்க 1 வீக் ஆகுது. அதனால் இன்னும் அவனுக்கு சாப்பிட தெரியலை. கண்ணுக்குட்டியெல்லாம் இப்போ தான் மெதுவாக எடுத்து கடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது படுத்து தூங்கிட்டு இருக்கு பாலை குடிச்சிட்டு. அந்த குச்சியெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கனால அதனால் கடிக்க முடியாதனால எல்லாத்தையும் கழிச்சு போட்டுருச்சுங்க. மதியானம் நாங்கள் மாட்டை எல்லாத்தையும் தண்ணிக்கு விட்டுருவோங்க. காலையில் ஒன்ஸும் மதியானம் ஒரு தடவையும் நாங்கள் மாட்டை தண்ணிக்கு விடுவோங்க. டெய்லி 2 டைம்ஸ் மாட்டை தண்ணிக்கு விடுவோம். அதெல்லாம் தண்ணியை ஃபுல்லாக குடிச்சிருச்சு. மாட்டுக்கு தண்ணி காட்டுறப்ப வந்து தவிடு, மாட்டு தீவனம், புண்ணாக்கு இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாதாங்க அது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா நம்ம பால் கறக்கிறனால அதோட எனர்ஜியெல்லாம் போயிடுறதுனால நம்ம இதெல்லாம் போட்டோம்னா அது கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. என்னோட அண்ணன் பையன் குட்டி விவசாயி மாதிரி தண்ணியை கலக்கி விட்டுட்டு இருக்கான் மாட்டுக்கு. ஒவ்வொரு மாடு வந்து இப்படியே இருத்தே குடிச்சிரும், ஒவ்வொரு மாடு உள்ளே தண்ணிக்குள்ளே விட்டு முக்கிச்சு குடிக்குங்க. இங்கே பாருங்கள், தொட்டியில் தொட்டிக்கு பக்கமாக கஞ்சியும் ஊற்றுவாங்க. சாப்பாட்டை நல்லா கொலைய வடித்து அதையும் ஊற்றுவாங்க மாட்டுக்கு. இந்த மாடெல்லாம் வந்து ஃபுல்லாக உள்ளே முக்கிச்சு உள்ளே என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்து தாங்க ஒவ்வொரு மாடு குடிக்கும். வெறும் தண்ணியை ஊற்றி வச்சோம்னா குடிக்கவே குடிக்காது. இந்த 2 மாடு வந்து பிறந்ததுலேருந்தே இங்கேயே வளருதுங்க. இவங்கெல்லாம் வந்து நம்ம மாடுங்க. அந்த முன்னாடி காமிச்ச அந்த இது ஃபுல்லாக வந்து பெரிய பாட்டு மாடுங்க. இது 3 தான் நம்ம வீட்டு மாடு. நாங்கள் தண்ணிக்கு விட்டு தீனியெல்லாம் போட்டு கட்டிட்டோம். எல்லாம் சும்மா படுத்துருக்கானுங்க. இந்த குட்டி பையன் வந்து நம்ம வீட்டிலே வளர்ந்தவன். இப்போ 3 கன்றுக்குட்டி போட்டுருச்சு. எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. வேண்டாங்க என்னோடய ஃபேவரட். ரொம்ப வருஷமாக நம்ம வீட்டில் இருக்கான். ரொம்ப வயசாயிடுச்சு, நடக்கிறக்கே கொஞ்சம் நொண்டி தான் நடக்கும். அந்த அளவுக்கு வயசாயிடுச்சு. பார்த்தா அப்படி தெரியாது, ஆனால் அவ்வளோக்கா ரொம்ப செல்ல மாடுங்க அது. இவங்க யாருமே முட்டைலாம் வரமாட்டாருங்க. பாருங்க, இந்த குட்டி பையன் பிறந்தப்ப குட்டியாக க்யூட்டாக இருந்தான். இப்போ இவ்வளோ பெரிய ஆளாக வளர்ந்து இவனே 3 குட்டி போட்டாங்க.
அப்பா தட்டை அறுத்துக்கிட்டு இருக்காங்க மாட்டுக்கு. தென்னை மரத்துக்குள்ளே நட்டுருக்கோங்க. இங்கே பாருங்கள் அந்த எவ்வளோ தூர் அடிச்சிருக்குன்னு. இது வந்து சொனை நிறையா இருக்கனால ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் போட்டு தாங்க அறுக்கணும், இல்லைன்னா மேல் ஃபுல்லாக கிழிச்சு விட்ரும் தட்டை. தென்னை மரம் இது மாதிரி வேறு நட்டுருக்கப்போ ஊட இதை நட்டோம்னா வந்து ரொம்ப தூர் அடித்து வராதுங்க. அதை மட்டும் தனியாக நட்டோம்னா நல்லா வெயில் பட்டு நிறைய தூர் அடித்து நல்லா வருங்க. இது தென்னை மரத்துக்குள்ளே இருக்கனால கொஞ்சம் சின்னதாக இருக்குது ஒல்லியாக. இந்த மாதிரி பச்சை தீனி போட்டால் தாங்க பால் நிறையா கறக்கும். ஆனால் நம்ம வந்து பாலில் வந்து டிகிரி வரணும்னா வைக்கோலும் போடணுங்க. அப்பா வந்து பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் ஈவினிங் 5 o'clock தாங்க பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். மார்னிங் வந்து 6 o'clock, ஈவினிங் வந்து 5 o'clock கறக்க ஆரம்பிச்சிருவாங்க பால். அப்பா கறந்துகிட்டு இருக்காங்க. இதிலே வந்து பால் கறக்கிறதே வந்து ஒவ்வொருத்தவங்களும் டிஃப்ரெண்ட்டாக கறப்பாங்க. அப்பா வந்து இழுத்து கறக்கிற மாதிரி கறக்குறாங்க. ஆனால் ஒவ்வொருத்தவங்க வந்து அந்த காம்பை நசுக்கி கறக்கிற மாதிரி அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கறப்பாங்க. நம்ம மிஷின்லாம் வச்சு கறக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கையில் கறந்தால் தாங்க நல்லது மாட்டுக்கும். மாட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும், மடி நோய் அந்த மாதிரிலாம். கறக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம நல்ல தண்ணியை ஊற்றி அதோட மாரெல்லாம் கழுவிட்டு நாங்கள் அதை கறக்கிறதுக்கு வந்து விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணுவோங்க. விளக்கெண்ணெய் தடவினோம்னா வந்து ஈஸியாக வலிக்கிட்டு வரும் காம்பு. அதனால் விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம குட்டி விவசாயி அங்கே விளையாண்டுட்டுருக்காரு பாருங்கள். மாட்டுக்கு தட்டையெல்லாம் அறுத்து கொண்டு வந்து போட்டாச்சு. பால் கறந்தோன்னே மாட்டுக்கு தட்டை போட்டுருவோங்க. ஒரு மாடு இப்போ தான் கறந்துருக்காங்க அப்பா. பால் வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. மாடு கன்று போட்டு 5-6 மாதம் ஆயிடுச்சுங்க. இப்போ 3-4 மாதம் சினையாக இருக்குது. ஒரு சில மாடுங்கள்லாம் வந்து சினையாகி ஒரு 3-4 monthsலேயே வந்து பால் கறக்கிற நிப்பாட்டிடுங்க. ஆனால் இந்த மாடு, எங்கள் மாடெல்லாம் வந்து கன்றுக்குட்டி போடுறதுக்கு ஒரு 8 months வரையுமே பால் கறக்குங்க. முன்னாடி காமிச்சோல்லாங்க அந்த மாடு தான் அப்படி கறக்கும். இந்த மாடெல்லாம் வந்து ஒரு 5 monthsலேயே நிப்பாட்டிடுங்க பாலை. எல்லாம் பால் கறந்து முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் தீனி போட்டாச்சுங்க. ஆனால் நம்ம மாடெல்லாம் நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு இதுலேருந்து நல்லா ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணலாங்க. மற்றதை விட விவசாயத்தில் கூட அப்போதைக்கு வரும் போகும், விலை ஒவ்வொரு சமயம் இருக்கும் இருக்காதுங்க. ஆனால் பாலில் வந்து நம்ம மாட்டெல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் போட்டோம்னா அதுலேருந்து நல்லாவே நம்மளுக்கு ஏர்ன் பண்ணலாங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.